தேவையில்லை. ஏன்பா உட்காரு உட்காருன்னு சொல்கிறேன்ல. மாப்பிள்ள, நான் ஒன்றும் சாப்பிடல, என்னோடய சாப்பாட்டை அவருக்கு போடு என்று அதிகாரமும் அன்பும் கலந்த ஓர் குரல் அங்கு வந்தது. அந்த மிரட்டல் குரலை அது தடுத்தது. அது ஒரு கம்யூனிச குரல். இல்லைங்க மாமா, அது என்று அந்த அதிகார குரல் அமைதியானது. அவமதிப்பு, புறக்கணிப்பு இரண்டும் கொடுமையிலும் கொடுமை. தாவணி கனவுகள் படத்தில் இப்படி ஒரு காட்சி வரும். நண்பனின் திருமணத்திற்கு குடும்பத்தை அழைத்துச் செல்லும் பாக்கியராஜை பார்த்து மணமகனின் மாமனார், ஏண்டா உன் ஃப்ரெண்டுக்குள்ள ஒரு இங்கிதமே இல்லையா, குடும்பத்தோடு வான்னு ஒரு பேச்சுக்கு சொன்னால் இப்படியே வர்றது என சொல்லி அவமானப்படுத்தி விடுவார். அதை கேட்ட பாக்கியராஜும் அவர் தங்கைகளும் சாப்பிடாமலே எழுந்து வந்து விடுவார்கள். இந்த காட்சியும் பாக்கியராஜ் அவர்கள் பேசும் வசனமும் நமக்கு